Assalamu. Let's go and let's get it! இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து எப்படி ரிங்டோன் டெலிட் பண்ணி அப்படியே நம்ம வாட்ஸ்அப் மெசேஜ் அதோட குரூப் மெசேஜ் அப்படியே நம்ம வைக்கிறதுன்னு பார்ப்போமா. ரிங்டோன் எப்படி வைக்கிறதுண்டு வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஓகே. நீங்கள் முதல்ல போனதோட க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கங்க. அதில் போய் ரிங்டோன் அடிச்சுக்குங்க. ரிங்டோன் அடித்ததுக்கப்புறம் டவுன்லோட் ஃப்ரீ ரிங்டோன் போட்டிருக்கோம், அதை டைப் பண்ணுங்கள். வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ரிங்டோன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்க. நான் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ப்ளே பட்டன் ஆகும். நீங்கள் தட்டினீங்க டேப் இதாக ஓப்பன் ஆகும். என்ன ரிங்டோன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். டோரேமோன் காலு எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஈஸின்னா இந்த ஆப்பை கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணால் கூட நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணிக்கலாம். இது கூட நல்லா தான் இருக்கும். எது வேணால் சூஸ் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் சூஸ் பண்ணிங்க. ஓகே, இன்றைக்கி நான் வந்து வேண்டாம் NCS கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வால்பேப்பர் வேண்டாம் இருக்கும். இதில் வால்பேப்பர் இல்லை. சரி, நான் ரிங்டோன் எடுத்துக்கிறேன். நல்லதெல்லாம் இருக்குது. நான் இது சூஸ் பண்ணிக்கிறேன். கீழே டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிங்க. இது இப்படி காமிக்கும். இப்படி பண்ணிவிட்டு நான் இந்த சாங் நான் டெவலப் பண்ணி வச்சுருக்கேன், மறுபடியும் டெவலப் பண்ண வைக்கிது. நீங்கள் நான் வேறு சாங் எடுத்துக்கிறேன். ஓகே, நான் இந்த பாட்டை சூஸ் பண்ணிக்கிறேன். டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும், டவுன்லோட் பண்ணிங்க. இந்த மாதிரி காமிக்கும், ஆனால் டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆச்சு, ஓப்பன் காமிக்குது. சரி, இப்போ எப்படி அது வந்து வாட்ஸ்அப்புக்குள்ளே மெசேஜ் அனுப்புனா இது பண்ணுறதுன்னு பார்ப்போம். அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ போடுவேன்.